ஹாய் ஹலோ வெல்கம் டு நேஹாஸ் டே அவுட். நான் பால்கனிலேருந்து எதேச்சியாக வெளியில் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்போது எதிர்த்து வீட்டில் மரம் வெட்டிகிட்டு இருந்தாங்க. அப்போது அங்கே யூஸ் பண்ண மெஷின்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததும், இதுக்கெலாம் கூட மிஷின் இருக்கா அப்படின்னு நான் பார்த்தேன். அதனால அதை நான் ஷூட் பண்ணி ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். அண்ட் இந்த மிஷின் பார்த்தீங்க அப்படின்னா மரத்தில் டைரெக்டாக ஏறாமல் மரத்தோட ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி மேலே கீழே அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி அந்த மிஷின் இருந்தது. அதுக்கப்புறம் மரத்தை கட் பண்ணதுக்கு அப்புறமா அதை லிஃப்ட் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு மிஷின் இருந்தது. இந்த மிஷினோட பேர் உட் சிப்பர் இல்லை ட்ரீ சிப்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மிஷின் தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக பட்டது. மரத்தை கட் பண்ணி அந்த மிஷினுக்குள்ளே போடுறாங்க. போட்டு கொஞ்ச நேரத்தில் மிஷின் ஆன் பண்ண உடனே அது அப்படியே மரத்தூளாக மாறிடுது.